செம்ம ஸ்டேபிளுங்க வண்டி. அதாவது இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த இன்ஜின் தான்ப்பா அப்படின்ற மாதிரி. சிரிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? 1.3 லிட்டர்னால செம்ம ஃபன் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா காரோட கீ, லாக் பட்டன், அன்லாக் பட்டன். ஸோ லாக் பட்டன், அன்லாக் பட்டன் அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா இட் வில் ஓப்பன் அப் ஆல் த விண்டோஸ் ப்ளஸ் சன்ரூஃப். அதே ஹோல்ட் பண்ணோம், அப்படியே லாக்கை ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். செம்மல்ல. ஆல்சோ இது அப்படியே ரிமோட்டாக பூட் அன்லாக் பண்ணலாம். ஸோ பூட்டு பாருங்கள், நல்லா பெரிய பூட்டு. ஆக்சுவலி வந்து பூட் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பூட் ரொம்ப பெருசாக கொடுத்துட்டு உள்ளே முன்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக கொடுத்துருக்காங்க. பட் யூஸபுளாக தான் இருக்குது. அதாவது என்னோடய ஹைட்டு, இந்தியன் ஆவரேஜ் ஹைட்டு படி பார்த்தீங்கன்னா நான் 5'8". ஸோ 6 ஃபுட் இருந்தால் கொஞ்சம் உள்ள கிராம்ப்டாக தான் ஃபீல் ஆகும். ஸோ பூட்டை க்ளோஸ் பண்ணலாமா, அதே லாக் பண்ணால் அதே க்ளோஸ் ஆகிடும். நைஸ் கைஸ். 1 லிட்டர்லேருந்து இப்போது 1.3க்கு போகிறோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் உட்காந்தோடனே அந்த இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக ஃபீல் ஆகுது, ஏன்னா இந்த போர்ஷன்னால். ஸோ பார்க்கிங்கில் இருக்குது. ஃபுல்லாக தள்ளலாம் டிரைவ். ஓகே ஓகே. ஸோ நியூட்ரல் வரணும்னா 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். ஓகே. ஸோ இது பார்க்கிங் தானே இது? பார்க்கிங் அங்கேயும் கொடுத்துருக்காங்க, அங்கேயும் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கிங்கு, அது வந்து ஹேண்ட் பிரேக். நீங்கள் ஜஸ்ட் டோர் ஓப்பன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் ஆகிடும். ஓகே வண்டியிலேருந்து. ஓகே ஓகே. பேசிக் மாடல்லேருந்து எல்லாமே. சரி, ஓ லெட்ஸ் கோ. பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜர் ஆட் ஆகும். ஓகே. அப்பா ஓய்யோ, புல் ஸ்டார்டிங்லேயே தெரியுது நல்லா. feels much better. So இது வந்து 1.33 லிட்டர் 4 சிலிண்டர் 280 Nm டார்க்கு 160 HP. ஸோ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 100 HP, இது வந்து 160 HP. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் அனிமல். அண்டு அப்பா தெரியுது, நல்லா தெரியுது. can't wait to take it to highway. Okay guys, I'm taking the 1.3 liter engine version to the highway. Let's push it. Oh. வித்தியாசம் பயங்கரமாக இருக்குங்க. எஃபர்ட்லெஸ், அதே எஃபர்ட்லெஸ்ஸாக தான் இருந்துச்சு. இது இன்னும் சூப்பராக இருக்குது. அதை ஆஃப் பண்ணிடலாம் ப்ரோ, அந்த லேன் டிபார்ச்சர். ஸோ இப்போ நான் ஓட்டிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா காட்டும் பாருங்கள், வண்டி முன்னாடி இருந்துச்சுன்னா. ஆமாம் ஆமாம். ஸோ DCT வெட் கிளச் DCT. இது வந்து இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கிறதுனால. முன்னாடி ட்ரை கிளச்சு DCT வரும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்துக்கிறதுக்காக வெட் கிளச் DCT எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த ஷிஃப்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ஷிஃப்ட் ஆகிறதே தெரியல. இந்த எஃபர்ட்லெஸ் அந்த வண்டியை பார்த்திங்கன்னா எஃபர்ட்லெஸ்ஸாக தான் இருந்தது. இது அனதர் லெவல். It is so fun to drive. ஸோ என்தூசியாஸ்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த 160 HP 1.3 லிட்டரு இன்ஜின் இதுக்கு தான் வரணும். ஆனால் வாவ், அந்த புல் சூப்பராக இருக்குது. அதாவது இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த இன்ஜின் தான்ப்பா அப்படின்ற மாதிரி, கரெக்டான இன்ஜின் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சார் டிராஃபிக்கும் அதிகமாக இருக்குது.
இன்ஜின் சத்தம் கேட்கல. வண்டி செம்ம பிளான்டடுங்க. அந்த 1 லிட்டர் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா 130க்கு மேலே அந்த பெருசாக புஷ் இல்லை. 130 வரைக்கும் ஈஸியாக போயிடுச்சு. இதெல்லாம் பறக்குது வண்டி 130க்கு மேலே கூட. பிரேக்ஸும் நல்லா இருக்குது, கிராஜுவலாக இருக்குது. இந்த சடன் பைட் இல்லை, கிராஜுவலாக இருக்குது. நல்லா பிரேக்கிங் தான், ஸ்டேபிளாக இருக்குது இன்ஜின். ஐ மீன் வண்டியே வந்து இந்த சாசியே செம்ம ஸ்டேபிளாக இருக்குது. செம்ம ஸ்டேபிளுங்க வண்டி. எஸ்யூவி மாதிரியே பிஹேவ் பண்ணல இது. செம்ம பிரேக்கிங், நைஸ். ஸோ ஸ்டீரிங்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்குது, ரொம்ப எஃபர்ட்லெஸ். வண்டி ஓட்டிகிட்டே இருக்கலாம், டயர்டே ஆகாது. ஸோ இதில் பேடல் ஷிஃப்டர்ஸும் இருக்குது. பாருங்கள், விரும்புகிறான். வாவ், உங்களுக்கு ஒரு சடன் ஓவர்டேக்கிங்க்கு உடனே பவர் வேணும் அப்படின்னா யூ கேன் டேக் யுவர் கண்ட்ரோல் ஃப்ரம் பேடல் ஷிஃப்டர்ஸ்.
புஷ்ஷுன்னு ஒரு சத்தம். அது மேனுவலில் இன்னும் ஃபன்னாக இருக்கும். ஹெட்வின் பயங்கரமாக இருக்கு போல. நீங்கள் திரும்பிடுங்க. ரொம்ப சாஃப்டான ஸ்டீரிங், சூப்பராக சென்டர் ஆகுது. ஸோ இதோட ஸ்டாப் எண்டோட 1.3யோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23 ஆன் ரோடா இல்லை ஆன் ரோடே 23. கைஸ் ஃபைனலி டெக்டான் ஓட்டியாச்சு. செம எக்ஸ்பீரியன்ஸு. தேங்க்ஸ் ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, தானே உங்கள் பேர்? அருண். தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ ஸோ மச். கைஸ் ஃபைனலி வண்டி ஓட்டியாச்சு டெக்டான்னு. சிரிச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, 1.3 லிட்டர்னால செம்ம ஃபன் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. 1 லிட்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இட் இஸ் எல்லாமே தேவைப்படுற அளவுக்கு ஃபீச்சர்ஸ், என்ஜின் பவர் எல்லாமே இருக்குது. சிட்டியில் ஓட்டுறதுக்கு அது செம்மையாக இருக்கும். நீங்கள் லாங் டிரைவ் போனோன்னா 1.3 தாங்க பட்டமாக இருக்குது. அப்படியே க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. போரே அடிக்காது வண்டி ஓட்டுறதுக்கு, லாங்காக ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குது. அண்ட் அந்த ஸ்டெபிலிட்டி இருக்குல்ல, சஸ்பென்ஷன், லேன் சேஞ்ச் பண்ணும்போது பாடி ரோல் எதுவுமே இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. செம்ம ஜாலியாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இந்தியன் மார்க்கெட், இந்தியன் பையர்ஸோட மைண்ட் செட் தான் இப்போ பிரச்சனை. ஸோ நிசான் நம்பி வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. நிசான் மார்க்கெட் விட்டு போயிடும்னு சொன்னாங்க. பட் லாஸ்ட் 1 இயரில் 2 வண்டி இறக்கிட்டாங்க. அடுத்து 7 சீட்டரும் வரப்போகுது. ஸோ நீங்கள் அந்த செக்மெண்ட்டில் இப்போ கிரெட்டா பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டி வந்து ஓட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு மேபி பிடிக்கலாம். ஸோ வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். நிசான் ஜூப்ளியன் நிசான் சத்தவாச்சாரியில் இருக்குது, வேலூரில். ஸோ சேல்ஸ் பர்சன் பெருமாள், அவர் நம்பர் நான் இங்கே கொடுக்குறேன். ஸோ ஹீஸ் வெரி ஃப்ரெண்ட்லி. அவர் வந்து கால் பண்ணிட்டு வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் ரெடி பண்ணி வைப்பார். வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஹோப் யூ கைஸ் லைக் திஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன கார் வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். பாய்.